தீப்பஞ்சமா போற்றி. நண்பர்களே, நாம் இன்று பார்க்க இருப்பது கணவன் வசியம், ஆண்கள் வசியம் இரண்டும் சேர்ந்து பார்க்கலாம். இதற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் பொருள் ஒரு மூலிகை. இதன் பெயர் பிரியாணி இலை என்று கூறுவார்கள். இது அனைத்து மளிகை கடைகளிலும் கிடைக்கும். நண்பர்களே, இதை ஒன்று எடுத்து இதில் உங்கள் கணவன் பெயர் எழுதி இதை நன்றாக தீயில் இட்டு கருக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். இது தீயில் இட்டு சாம்பலானதும் அதை எடுத்து வைத்துக்கொண்டு தேங்காய் எண்ணெயில் குழைந்து நெற்றியில் திலகமிட்டு கொண்டு உங்கள் கணவன் முன் சென்றால் அவர் உங்கள் வசியமாகுவார். உங்களது பேச்சை நன்றாக கேட்க ஆரம்பித்து விடுவார். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்காது. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக முறை. இதை தீயில் இட்டு கருக்கி கொண்டு தேங்காய் எண்ணெயில் குழைந்து நெற்றியில் திலகம் இடுவதற்கு முன் இந்த மந்திரத்தை 3 முறை கூறுங்கள். இந்த மந்திரத்தை 3 முறை கூறினால் இந்த மைக்கு உயிர் வந்துவிடும். இதை நீங்கள் திலகமிட்டு கொண்டு உங்கள் கணவர் முன்னே சென்றால் அவர் உங்களுக்கு வசியமாவார். உங்களது பேச்சை கேட்டு நடந்து கொள்வார். குடும்பத்தில் சண்டை சச்சரவின்றி நீங்கள் நிம்மதியாக வாழலாம். இது மிகவும் அனுபவம் வாய்ந்த ஒரு தாந்திரிக முறை. மிகவும் சக்தி வாய்ந்தது. நண்பர்களே, பயன்படுத்தி பயன்பெறுங்கள். ஓம் தீப்பஞ்சமா போற்றி.